ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, இப்போது இந்த சாயப்பா சீரடியிலிருந்து உன்னை பார்க்க வந்திருக்கேன். இப்படிதான் ஒவ்வொரு முறையும் நான் உனக்காக நல்லது செய்யறதுக்காக உன்னை தேடி தேடி வருகிறேன். ஆனா நீ என்ன நம்ப மாட்ற. உன் கூடவே இருந்து உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு உனக்கு கெட்டது செய்யக்கூடிய, ஆனா உன்கிட்ட சிரிச்சு பேசக்கூடிய அந்த பொய்யான மனிதர்களையும் போலியான மனிதர்களையும் தானே நீ முழுவதுமாக நம்புகிறாய். முதல்ல சுத்தி இருக்கவங்க எப்படிப்பட்டவங்களா இருக்காங்கன்றத புரிஞ்சுக்கோ. சில சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் மாறும்போது எல்லாருமே அவங்க வாழ்க்கையை பெருசா நினைக்கிறவங்களாகவும், கூட இருக்கவே அழிஞ்சு போனாலும் பரவாயில்ல தான் நல்லா இருந்தா போதும் நினைக்கக்கூடியவர்களாகவும் மாறி விடுவார்கள். நீதான் சுற்றி இருக்கும் மனிதர்களின் குணத்தை புரிஞ்சு நடந்துக்கணும். உன் கூட நெருங்கி பழகி உன் பக்கத்திலேயே இருந்துகிட்டு உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டு உன்னை அழிக்க நினைப்பவர்கள் இந்த உலகத்தில் அதிகமாக இருக்கிறாங்கன்றத நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ என் செல்லமே. பல நேரங்கள்ல உன்னுடைய சூழ்நிலையும் கூட இருக்கும் மனிதர்களையும் புரிஞ்சுக்கிட்டு எதுவும் பேசாம அமைதியாக இருக்க தயாராகு. இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் மரியாதை, மதிப்பு, அந்தஸ்து, கௌரவன்ற போலித்தனத்தை தான் உண்மையான வாழ்க்கை நினைச்சுக்கிட்டு அதை காப்பாத்திக்கிறதுக்காக எல்லாரும் தன்னுடைய உண்மையான முகத்தை மறைச்சுக்கிட்டு பொய்யான முகத்தை காட்டி நல்லவர்களாக நடித்து கொண்டு இருக்கிறார்கள். யார் உன்கிட்ட நல்லவங்க போல நடிச்சாலும் நீ கவனமா இருந்தீனா நீ ஏமாற மாட்டாயல்லவா. அதே நேரத்துல நீ கவனமாக இருக்கிறதும் சரி, நீ எப்போதும் நேர்மையாக இருப்பதும் முக்கியம். உண்மையை பேச தயங்காதே. உண்மை எங்கு இருக்கிறதோ அங்குதான் இந்த சாயப்பா நான் இருப்பேன். உண்மையோடு நேர்மையோடு வாழக்கூடிய உனக்கு உன் வாழ்க்கையில வெற்றி நிச்சயமாக உண்டாகும் என் செல்லமே. நீ எப்போதுமே என்ன நினைச்சாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லதாகவே நினைக்க பழகு. உன் மனசுல சந்தோஷமும் உடலில் ஆரோக்கியமும் உன் வாழ்க்கையில நிலைச்சி இருக்கும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். எது வந்தாலும் என்ன நடந்தாலும் நீ நம்பிக்கையோட எதிர்த்து நின்று போராடு. நடப்பது எல்லாமே நன்மைக்கேன்னு நீ தீர்க்கமாக நம்பு. உன்னை யார் கைவிட்டாலும் இந்த சாயப்பா கைவிட மாட்டேன். என்னுடைய செல்ல குழந்தையான உனக்கு துணையாக நான் எப்போதும் இருப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே என் செல்லமே. உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் உன்னுடைய வேலைகளையும் மட்டும் நீ சரியாக செய்தாலே போதும். நீ பொறுமையோடு இருந்தீனா உனக்கான நல்ல விஷயங்களையெல்லாம் ஓ சார்பில் இந்த சாயப்பா நடத்தி முடிப்பேன். நீ எதை தேடினாயோ அது நிச்சயமாக உன்னை தேடி வரும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வச்சினா எல்லாமே நல்லபடியாக உனக்கு நடக்கும்படி நான் செய்வேன். இந்த உலகத்தில் நீ யாரையும் அடக்கி ஆளவும் வேண்டாம், யாருக்கும் அடங்கி போகவும் வேண்டாம். நீயாக உன் வாழ்க்கையை பார்த்துட்டு போய்கிட்டே இரு. கோபமும் பொறாமையும் ஆணவமும் இது எல்லாமே ஒரு மனிதனை கொல்லக்கூடிய கொடிய நோய்கள். இது உனக்குள்ள நெருங்காத அளவுக்கு இருந்தாலும் அதை விட்டு விலகி நிற்கிற அளவுக்கு நீ தைரியமான பிள்ளையாக இருந்துவிடு. கண்டிப்பா உன் மனசுல கோபமோ பொறாமையோ ஆணவமோ இல்லைனாலே நிச்சயமாக வெற்றி கிடைச்சிடும் என் செல்லமே. தெரிஞ்சோ தெரியாமலோ நீ தவறுகள் செய்ய முற்படும் போது அதுல உன்னை சிக்க வைப்பதற்காக உன்னை சுத்தி இருக்கிறவங்க நீ கேட்காமலே கூட வழிய வந்து உனக்கு உதவி செய்வாங்க. நீ எப்படியாவது கெட்டு போகணும், ஆனா அவங்க நல்லா இருக்கணும்ன்ற நினைப்போட நீ தவறு செய்வதற்கு உன்னை ஊக்கப்படுத்தவும் செய்வார்கள். ஆனா அந்த தவறுகளால நீ மாட்டிக்கிட்டு உனக்கு பிரச்சனை வரும்போது, உனக்கு அதன் மூலமாக பின்விளைவுகளோ பக்க விளைவுகளோ பாதிப்போ வரும்போது நீ அதிலிருந்து மீண்டு வருவதற்காக யாரிடமாவது உதவி கேட்டினா உனக்கு உதவி செய்ய யாரும் முன்வர மாட்டார்கள் என் செல்லமே. முடிஞ்ச வரைக்கும் தவறுகள் செய்வதை தவிர்த்து விட்டு தப்பான மனிதர்களோடு சேருவதை நிறுத்திவிட்டு மன நிம்மதியோட மகிழ்ச்சியான நல்ல வாழ்க்கையை வாழ பழகு. என் நெஞ்சில் குடியிருக்கும் என் செல்ல குழந்தையான நீ நினைப்பது எதுவுமே நடக்கலையேன்னு ஏன் மனசுடைஞ்சு சோர்ந்து போயிருக்கிறாய்? நீ என்னிடம் மனமுருகி கேட்ட அனைத்தையும் கண்டிப்பாக நான் உனக்கு கொடுக்க தான் போறேன். காலத்தால் அழிக்க முடியாததாக மதிப்புமிக்க பொக்கிஷமாக உன் வாழ்க்கையை உயர்வானதாக நான் ஆக்கி தருவேன். வாழ்க்கையில நீ ஜெயிக்கிறதுக்கு இப்போது இருக்கும் தடைகளையும் பிரச்சனைகளையும் நினைச்சு மலைச்சு போகாதே. கூடிய சீக்கிரம் உன் பிரச்சனைகளை உனக்கு படிக்கட்டுகளாக மாறி நீ வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு உனக்கு துணையாக
அனுபவ பாடமாக இருக்கும் என் செல்லமே. நீ வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைச்சினா நீதான் களத்தில் இறங்கி போராட வேண்டும். அந்த போராட்டத்தில் நீ தோற்று போனாலும் கண்டிப்பா தனித்துவமா தனித்தன்மையோட ஜெயிக்க தான் போற. எப்போதும் என்னால எல்லாத்தையும் செய்ய முடியுன்ற தீவிர நம்பிக்கையை உனக்குள்ள வச்சுக்கோ. எந்த செயலையும் செயல்படுத்த நேரம் தாழ்த்தாதே. கண்டிப்பாக உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படி இந்த சாயப்பா நான் செய்வேன். வாழ்க்கையில் நீ கீழே விழுகும் போதெல்லாம் உன்னை தாங்கி பிடிக்கவும், உனக்கு இழைக்கப்பட்ட துரோகத்தை நினைத்து நீ தனியே உட்கார்ந்து அழுகும் போதெல்லாம் கூடவே இருந்து உன் கண்ணீரை துடைக்கவும் இந்த சாயப்பா நான் இருப்பேன். என் செல்ல பிள்ளையானே, ஒருபோதும் கவலை கொள்ளாதே. என்னை சரணடைந்த உன் வாழ்க்கையில நான் உன் கூடவே இருந்து உன்னை காத்து வழி நடத்தி உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்லமே. இனிமே நீ ஜெயிக்கிறதையும் சந்தோஷமா வாழ்றதையும் யாராலும் தடுக்க முடியாது. மனதிலும் உடலிலும் தாங்க முடியாத வலியாலும் வேதனையாலும் நீ அவதிப்படுறன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் உன் வலியையும் கஷ்டத்தையும் போக்கி உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். இப்போது வாழ்க்கை கஷ்டம்னு நீ நினைச்சாலும் இந்த கஷ்டத்திலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்லதை செய்ய வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்புதான் என் செல்லமே. உன் கர்மாக்களையும் உன்னுடைய பாவ மூட்டைகளையும் உன்னிடமிருந்து நான் தட்சணையாக பெற்றுக்கொண்டு அதற்கு பதிலா நான் உனக்கு புண்ணியத்தை தரப்போறேன். உன்னுடைய உழைப்பை மற்றவங்க திருடி திங்கும் போதும், உன் காசை ஏமாத்தி அடுத்தவங்க உனக்கு துரோகம் செய்யும் போதும், உன்னுடைய உழைப்புக்கான பலனை மற்றவர்கள் அனுபவிக்கும் போதும் அதை நினைச்சு நீ ஒருபோதும் வருத்தப்படாத. அவங்க உன் காசை சாப்பிடல, உன் உழைப்பை சாப்பிடல, உன்னுடைய பாவத்தை சாப்பிடுறாங்கன்றத புரிஞ்சுக்கோ. உன் பாவத்தை உன்னை விட பல மடங்காக அவர்கள் அனுபவிப்பார்கள். ஆனா எல்லாத்தையும் இழந்து தொலைச்சு கஷ்டப்படுற நீ புண்ணியத்தை அனுபவிக்கும்படியும் நானே உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான நல்லதை செய்யும்படியும் இந்த சாயப்பா உன் வாழ்க்கையை மாற்றி காட்டுவேன். எப்போதும் யார் உன்னை நம்பி வந்தாலும் நல்லவர்களாக இருந்தாங்கன்னா மனப்பூர்வமாக அவர்களுக்கு உதவி செய். ஒருத்தவங்களுக்கு நாம உதவி செஞ்சா அதற்கு நல்ல பலன் கிடைக்கும்னு எதிர்பார்த்து உதவிகள் செய்யாதே. உன்னை கண்டு பொறாமைப்படுபவர்களும் உனக்கு விரோதமாக பேசி திரிபவர்களும் யாரா இருந்தாலும் நீ பயப்படாதே என் செல்லமே. என்னை மீறி யாரும் உன்னை நெருங்காத அளவுக்கு இந்த சாயப்பா நான் உனக்கு துணையாக பாதுகாப்பு வேலியாக நிற்க போறேன். உனக்கு பிடிச்சவங்க உன்னை சுத்தி இருக்கிறவங்க உன் வாழ்க்கையில திடீர்னு கஷ்டங்கள் சூழ்ந்து கொண்டு அவர்களை தேடி போகும்போது உதவி செய்ய மறுத்தார்களே, ஆனால் நம்ம கேட்டும் எதிர்பார்த்தும் அவங்க செய்யலையே நினைச்சு வருத்தப்படாத. ஏதோ உன் தலைவிதி அப்படி எழுதியிருக்கு, உனக்கு உதவி கிடைக்க கூடாதுன்னு இருக்குன்னு உன்னை நீயே தைரியப்படுத்திக்கொள். அதற்கு பதிலாக இந்த சாயப்பா மேல நம்பிக்கை வச்சு என்கிட்ட வந்து உதவி கேட்டீன்னா உனக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நான் செஞ்சு உன் வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பேன். உனக்கு எந்த தீங்கும் வராமல் நான் பார்த்து கொள்வேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில எப்போதும் உன்னை மற்றவர்களோட ஒப்பிட்டு பார்க்காதே. அடுத்தவங்களோட ஒப்பிட்டு பார்த்து தலக்கணமும் தாழ்வு மனப்பான்மையும் உனக்கு வேண்டாம். உன்னால தீர்க்க முடியாத பிரச்சனைகளை எல்லாம் இந்த சாயப்பா என்னால தீர்க்க முடியும்னு நம்பு. இந்த உலகத்தில் நல்ல குணம் கொண்ட என் செல்ல பிள்ளையான உனக்கு எந்த விதத்திலும் நான் கஷ்டத்தை கொடுக்க மாட்டேன்றதை புரிஞ்சு மகிழ்ச்சி அடைய தயாராகு.